தாய் தமிழ் உறவுகளுக்கு நட்புகளுக்கு வணக்கம். நம்ம திருப்பத்தூருக்கு அருகே இருக்கும் திருவண்ணாமலை மாவட்டத்தில் உள்ள அங்குத்தி சுனை இயற்கையின் அழகை ரசிக்க மிகச்சிறந்த இடமாகும். அடர்ந்த காடுகளின் நடுவே பாறைகளை கடந்து பளபளப்பாக விழும் நீர் கண்களை கவர்கிறது. தற்போது மழை பெய்து வருவதால் அருவியின் ஓட்டம் பலமாகி அதன் அழகு இன்னும் சிறப்பாகியுள்ளது. சுனையின் கீழ் விழும் குளிர்ந்த நீரில் குடும்பத்துடன் குளித்து விளையாடுவது, சிறு குழந்தைகள் முதல் பெரியவர் வரை மகிழ்ச்சியாக நேரம் கழிப்பது இங்கு கிடைத்த அனுபவம். இயற்கையையும் அமைதியையும் விரும்புவோருக்கு அங்குத்தி சுனை மறக்க முடியாத சுற்றுலா தலமாகும்.